மிராக்கிள்ஸ் டிவி நேயர்களுக்கு வணக்கம். திடீரென்று பெய்த புழுமழை, காரெல்லாம் நிரம்பிய பூச்சிகள், ஷாக் வீடியோ. நடந்த உண்மை என்ன? ஆழங்கட்டி மழை போல் சீனாவில் திடீரென்று புழுமழை பெய்ததாகவும், இந்த புழுமழையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் பொதுமக்கள் குடைபிடித்து செல்வதாகவும் இணையதளங்களில் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் சீனாவில் புழுமழை பெய்ததா, காரெல்லாம் புழு பூச்சிகள் நிரம்பி வழிய என்ன காரணம், அங்கு என்ன நடந்தது என்பது பற்றிய விவரம் வெளியாகியுள்ளது. இந்தியா உட்பட பல நாடுகளில் இயல்பாக மழை பெய்கிறது. சில சந்தர்ப்பங்களில் ஆழங்கட்டி மழை பொழியும். அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகளில் பனிக்காலத்தில் பனி மழையாக பொழிந்து வருகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது சீனாவில் புழுமழை பெய்துள்ளதாக வீடியோவுடன் தகவல் பரவி வருவது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில்தான் சீனாவில் புழுமழை பெய்ததா இல்லையா என்பது பற்றிய முழு தகவல் வெளியாகியுள்ளது. சீனாவில் ஒரு வினோத சம்பவம் நடந்துள்ளது. இது தொடர்பான வீடியோக்கள் இணையதளத்தில் வேகமாக பரவி வருகின்றது. அதாவது, சாலைகளில் கார்கள் வரிசையாக நிறுத்தப்பட்டுள்ளன. அந்த கார்களின் மீது புழுக்கள், கம்பளி பூச்சிகள் நிறைந்து காணப்படுகின்றன. சாலைகளிலும் புழு பூச்சிகள் ஊர்ந்து செல்கின்றன. மேலும் அங்குள்ள மக்கள் அனைவரும் குடைகளை பயன்படுத்தி செல்லும் நிலையில் சீனாவில் புழுமழை பெய்ததாக தகவல்கள் பரவின. சீனாவில் உள்ள லியோனிங் மாகாணத்தில்தான் இந்த புழுமழை பெய்ததாகவும், பொதுமக்கள் புழு பூச்சிகளிலிருந்து தப்பிக்க குடைபிடித்து செல்வதாகவும் இணையதளங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதாவது, மழை பெய்யும் போது வானத்திலிருந்து நீர்த்துளிகள் விழுவது போல லியோனிங் மாகாணத்தில் கொத்து கொத்தாக புழுக்கள், கம்பளி பூச்சிகள் விழுந்துள்ளதாகவும், அதிலிருந்து தப்பிக்க பொதுமக்கள் தற்பொழுது குடைகளை பயன்படுத்தி செல்வதாகவும் பதிவிட்டுள்ளனர். இதை பார்த்த பலரும் புழுமழை எப்படி பொழியும் என்கின்ற கேள்வியை இணையதளத்தில் எழுப்பி வருகின்றனர். இது தொடர்பாக அறிவியல் சார்ந்த நிகழ்வுகளை தொகுத்து வழங்கும் மதர் நேச்சர் நெட்வொர்க் இதழ் விளக்கம் அளித்துள்ளது. அதில் ஏதேனும் ஒரு பகுதியில் சூறைக்காற்று வீசினால் புழுதி பறப்பது போல் அங்கு வாழும் புழு பூச்சிகள் இன்னொரு இடத்திற்கு அடித்துச் செல்லப்படும். அப்படியான ஒரு நிகழ்வால்தான் இது போன்ற சம்பவம் நடக்கின்றன என விளக்கம் அளித்துள்ளது. இதன் மூலம் சீனாவில் புழுமழை பெய்யவில்லை எனவும், சூறைக்காற்றில் புழுக்கள் அடித்து வரப்பட்டிருக்கலாம் எனவும் அந்த இதழ் தெரிவித்துள்ளது.